ஹாய் காய்ஸ், நம்ம அத்தை வந்து லெமன்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அதை வச்சு நம்ம வந்து இன்றைக்கி லெமன் ஜூஸ் தான் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் வந்து வேலை நடந்துட்டுருக்குல, ஸோ அந்த அங்கிள்களுக்கெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நானே வந்து ஜூஸ் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிச்சனுக்கு வந்துட்டேன். ஸோ நம்ம வீட்டில் ஐஸ் க்யூப் ட்ரேயில் வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டு வச்சுருந்தேன். ஆனால் அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் தான் ஃப்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஃபைனலி அதுவுமே ஆட் பண்ணிவிட்டு அங்கிளுக்கு நான், மம்மி, ஆயா, ஷெல்டன் எல்லாருமே குடித்தோம். எல்லாருமே நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கொஞ்சம் போல் பாத்திரம் இருந்துச்சு. ஸோ சாமான் நல்லா கழுவிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இன்னைக்கு நைட் நம்ம பெங்களூருக்கு வர்றதா இருக்குதா. ஸோ அதனால் இந்த குட்டி பையன் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அங்கே ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. இவனால கொஞ்சம் டைம் பாஸு, ஃபன்னு எல்லாமே பார்த்தோம். ஆயா கூட ஃபன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி நைட்டே வந்து நாங்கள் பெங்களூருக்கு வரோம். டாட்டா பாய்.